ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம தடியங்காய் கூட்டு எப்படி வைக்கிறதுன்றதை பற்றி பார்க்கலாம். நான் ஒரு அரை தடியங்காய் எடுத்துருக்கிறேன். அதை ஃபஸ்ட்டு தோல் சீவிட்டு விதையெல்லாம் நீக்கிட்டு அதை கொஞ்சம் குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ அதெல்லாம் கட் பண்ணி முடிச்சாச்சு. அதுக்கப்புறம் ஒரு டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு எடுத்து அதை ஃபஸ்ட்டு வேக வச்சுக்கோங்க. இதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னா, மசாலாவுக்கு கொஞ்சம் தேங்காய், 2 மிளகாய், 2 பல் பூண்டு, அரை டீஸ்பூன் சோம்பு, அரை டீஸ்பூன் சீரகம் எடுத்துருக்கிறேன். அப்புறம் தாளிக்கிறதுக்கு கொஞ்சம் கடுகு, வத்தல், கருவேப்பிலை, அப்புறம் ஒரு பல்லாரி நறுக்கி வச்சுருக்கிறேன். இப்போ கடாயை அடுப்பில் வச்சுட்டு கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் ஊற்றிட்டு வெங்காயத்தை அதை தட்டிக்கலாம். அது பொன்னிறமாக வர்ற அளவுக்கு வதக்கிக்கோங்க. அப்புறம் அந்த நறுக்கி வச்சுருக்கிற தடியங்காவையும் அது கூட ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு ஒரு அரை கிளாஸ் தண்ணி நான் ஆட் பண்ணிக்கிறேன். ஆட் பண்ணிவிட்டு அதுக்கு வேகிறதுக்கு தேவையான கொஞ்சம் உப்பு ஆட் பண்ணியிருக்கேன். அப்புறம் ஒரு அரை டீஸ்பூன் மஞ்சள் தூளும் அது கூட ஆட் பண்ணிக்கலாம். எல்லாத்தையும் கலந்து விட்டுருக்கோங்க. அதுக்கப்புறம் நம்ம மசாலா அரைச்சிடலாம். தேங்காய் எல்லாம் போட்டு கொஞ்சம் பரபரன்னு அரைச்சிக்கோங்க. ரொம்ப நைஸாக அரைக்கணும்னு அவசியம் இல்லை. இப்போ அந்த தடியங்காய் வெந்துடுச்சு. வெந்ததுக்கப்புறம் நம்ம வேக வச்சு எடுத்து வச்சுருக்கிற கடலை பருப்பையும் அது கூட ஆட் பண்ணிக்கலாம். அப்புறம் தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. உப்பு ஆட் பண்ணி அது ஒரு 2 நிமிஷம் வேகட்டும். அதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சுருக்கிற தேங்காவையும் அது கூட ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி அது பச்சை வாசனை போகிற அளவுக்கு ஒரு 2 நிமிஷம் வச்சு இறக்கிடலாம். அதுக்கப்புறம் அதை தாளிக்கிறதுக்கு கொஞ்சம் எண்ணெய் விட்டுக்கோங்க. அப்புறம் கடுகு, வத்தல், கருவேப்பிலை ஆட் பண்ணி அதை நல்லா தாளித்து எடுத்து அந்த கூட்டு கூட நம்ம ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ணிடலாம். சுவையான தடியங்காய் கூட்டு ரெடி ஆயிடுச்சு. தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.